ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு ஐஏ அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சேனல். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ இயருக்கு நாங்கள் ஈஸியாக ரெசார்ட்க்கு போயிருந்தோம். அந்த வீடியோ தான் விலாக் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த விலாக் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் டோர் திறந்தோடனே பெரிய ஹால், அது பெரிய வீடாக இருந்துச்சு ரெசார்ட்டு. பார்த்திங்கன்னா அங்கே ஹால் ஃபுல்லாக. அப்புறம் இது ஒரு கேம் விளையாடுறோம் அந்த டேபிள். அடுத்து இங்கே சோஃபா இருந்துச்சு, அப்புறம் சேர்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்களா, இதுதான் அந்த கேமு. இது விளையாடுறதுக்கு தனியாக நம்ம 1000 காசு கட்டணுமா, அப்போ தான் அது நம்ம விளையாட தருவாங்களா. உடைக்காமல் அந்த கேமை தந்துட்டா அவங்க காசு தந்துடுவாங்களா, உடச்சிட்டோன்னா தரமாட்டாங்களா. அப்புறம் இங்கே ஒரு சோஃபா, அப்புறமா இது ஒரு கண்ணாடி வாஷ் பேசன். அடுத்து இது பெரிய கிச்சனு பாருங்கள். அப்புறமா நாங்கள் உள்ளே சமைக்க விடலை, வெளியே தான் சமைச்சோம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா நாங்கள் மேலே போகிறோம். மேலே பார்த்திங்கன்னா மொட்டை மாடி பெரிய இடமா இருந்துச்சு பாருங்கள். பார்த்திங்கன்னா இங்கே டோர் இருந்துச்சு, இங்கே பெரிய ஸ்க்ரீன் போட்டிருந்தாங்க. அப்புறம் இங்கே தான் நாங்கள் மொட்டை மாடி வெளில போனோம். அங்கேருந்து ஃபுல் வியூ செம்மையாக இருந்துச்சு. மேலே எதிர்த்தாப்பில் ரோடுலாம், பெரிய ரோடு அப்படியே தெரிஞ்சுது. அப்புறம் பக்கத்துலேயே ஒரு கிரவுண்ட் இருந்துச்சு. அப்புறம் நம்ம ரெசார்ட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய பீச்சும் இருந்துச்சு. அங்கேயும் நாங்கள் போனோம் பாருங்கள், பெரிய கிரவுண்டு. அடுத்து இதெல்லாம் வாழை மரம் இதெல்லாம் இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அங்கே ரெசார்ட்டோட இது பேர் ரூம்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா நான் கீழே போயிட்டேன். அப்புறமா பார்த்திங்கன்னா வெளியில், இப்போ இது பார்த்திங்கன்னா வெளியில், நம்ம ரெசார்ட்க்கு வெளியில் பார்த்திங்கன்னா இது இருக்குது. இந்த சைடு கிரவுண்டு. அப்புறமா நம்ம ரெசார்ட்டோட ஃபுல் இங்கே அப்படிலாம் இருக்குது. அடுத்து இங்கே வாழை மரம் எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்றதுக்கு வாழை இலை கூட இதிலே தான் பருங்கினோம். இங்கே வாழை இலை எடுத்தோம். அடுத்து எங்கள் கார் இது, நாங்கள் காரில் வந்தோம், அந்த கார் தான் அது. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலுக்கு தான் போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம பெரிய ஸ்விம்மிங் பூலுக்கு வந்தாச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம ரெசார்ட்டோட ஸ்விம்மிங் பூல். நல்லா ஜாலியாக இருந்துச்சு இதை குளிக்கவே. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆழம். சில்ட்ரன்ஸ்க்கு அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், இந்த ரவுண்டு மாதிரி. அதுக்குள்ளே தான் சின்ன பிள்ளைங்களாம் குளிப்பாங்க. அதுக்கு இந்த சைடில் கொஞ்சம் தான் ஆழம். அதுக்கு அந்த சைடு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஆழமாக இருக்கும். பெரியவங்க தான் அங்கெல்லாம் போவாங்க. இங்கே படிக்கட்டு இறங்கி இப்படியே போய் குளிக்கணும். ரொம்பவே செம்மையாக இருந்துச்சு இந்த ஸ்விம்மிங் பூல். பார்த்திங்கன்னா அப்படியே விளையாட்டு. பின்னாடிலாம் பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் மரம்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொய்யாலாம் இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் பறிங்கி சாப்பிட்டோம், செம்மையாக இருந்துச்சு. ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் கோவளம் பீச்சுக்கு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் தண்ணி இடையிலே ஓடிட்டு இருந்துச்சு, கடல் தண்ணி. சும்மா அங்கே தான் கடல் இருக்குது, ஆனால் சும்மா நடுவில் ஓடிட்டு இருந்துச்சு கடல் தண்ணி. பார்த்திங்கன்னா பெரிய பெரிய போட்லாம் இருந்துச்சு. மீன்லாம் அங்கே நிறையா விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து இது பார்த்திங்கன்னா கடல்
பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்துலேயே கடல் அலை வந்து வருது, நம்ம கிட்டேயே கடல் அலை. பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கேயே கொஞ்சம் ஜாலியாக விளையாண்டுட்டு மீன் இறாலாம் பார்த்தோம். பாருங்கள், இறா வந்து உசுரோடே இருக்குது பாருங்கள். உசுரோடே நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அது நகரும் பாருங்களேன், பாருங்கள் அது நகருது பாருங்கள். அது காலை எப்படி இது பண்ணுது, அப்படியே துடிச்சு பறந்து போய் அங்கே விழுந்துடும். பாருங்கள் எல்லாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பக்கத்தில் நிறையா பேர் சின்ன குழந்தைங்க விளையாடிட்டு இருந்தாங்க. திரும்பவும் நாங்கள் கடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அலை வந்து எங்கள் கிட்டே வந்து ரொம்பவே பக்கத்தில் வந்து ரொம்ப பெருசாலாம் அலை அடிச்சுது. ரொம்ப பெரிய பெரிய அலைலாம் அங்கே அடிச்சுது, செம்மையாகவே இருந்துச்சு. அங்கே ஜாலியாக நாங்கள் விளையாடிட்டு இருந்தோம் இந்த பீச்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மீன்லாம் வாங்கிட்டா பக்கத்துலேயே பொரிச்சு தர கடலாக இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம ஏதாச்சும் மீன் வாங்கினோம் அப்படின்னா பொரிச்சு தருவாங்க பக்கத்தில். நாங்கள் வந்து இந்த மீன் வாங்கியிருக்கோம் பாருங்கள், பெரிய மீன் இது. நாங்களே ஆனால் வீட்டில் பொரிச்சு சாப்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ வஞ்சர மீன். இது நாங்களே வீட்டில் பொரிச்சு சாப்பிட்டோம், செம்மையாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா வாழை மரம் இதெல்லாம் இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. இங்கே கொய்யா மரம்லாம் இருந்துச்சு. நம்ம இங்கே ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே தான் இது. அப்புறமா நாங்கள் ஸ்விம்மிங் பூலுக்கு வெளியில் வந்தோம். நார்த்தங்காலாம் வந்து நம்ம கைக்கு எட்டுற மாதிரியே இருந்துச்சு. பிடிங்கிட்டு போய் ஊறுகாய் போடலான்னு எடுத்தோம். சரி அவ்வளோதான் கைஸ், நாங்கள் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.